गुड मॉर्निंग स्टूडेंट्स कॉन्वे जोमेट्री लेसन एक्सरसाइज 5.4 सेवन सम पाकल ए ऑफ माइनस थ्री कमा जीरो बी ऑफ टेन कमा माइनस टू अंड सी ऑफ ट्वेल्व कमा थ्री आर द वेर्टिसेस ऑफ ट्रायंगल एबीसी फाइंड द इक्वेशन ऑफ अल्टीट्यूड थ्रू ए अंड बी अब क्वेश्चन को ओके क्वेश्चन पासीबल टू मार्क फाइव मार्क टू मार्क वो कनी वन आफ द पॉइंट्स अब फाइव मार्क टू पासीबल्समें कहते वाई अधिक ओके ओके कहें अल्टीट्यूड अब फर्स्ट मीनिंगों सो अल्टीट्यूड अब पाती नम्बर एम अंडर पड़ी ओके अल्टीट्यूड अब पाती पर्पेंडिकुलर लाइन वो नम्बर ड्रा पड़े आपोसिट पॉइंट वन आफ द सैड ट्रयांगल् सैड्स वैल्यूसुक अंदर पड़ना पर्पंडिकुला और लाइन ड्रा पड़ा अंदन वो पड़ो अल्टीट्यूड अब अल्टीट्यूडन 90 डिग्री 90 मूव आगे मारे लाइन ड्रा पड़ा ओके 90 अब अंडरस्टा पड़ी वे रोम मुख्य नेक्स्ट सॉल्यूशन पड़ा सॉल्यूशन given a of minus 3 comma 0 b of 10 comma minus 2 and c of 12 comma 3 are the vertices of triangle abc so in the abc indradha pathinga the triangle oda vertices 3 points okay la we have to find the equation of altitude through a and b so idla vandu two possible a valiyum vandu move aagum b valiyum move aagum solirukanga appo first a find pannittu adutha nama vandu b find panna pora okay la okay so first na enna find panna porna स्लो फार्मूला वो ना यूस पड़पे ओके स्लोप टू लाइन स्लोप वेकटे सपोज एलिए मूव आर लाइन टू लाइन पड़े पॉइंट सारी टू पॉइंट्स वे स्लो फाइंड पड़पे स्लोप पर्पेंडिकुलरा लाइन वो वन पॉइंट वन स्लोप वन पॉइंट इंटा अब स्लोप फाइंड पड़ी के और पॉइंट स्लोप ओके स्लोप इंटरसेप्ट फॉर्म सारी और स्लोप अत पॉइंट फॉर्म वेक नाम वो पड़ा ईक्वेशन फैन पड़ेगा अब बी वाले मूव आगे ओके स्लोप फर्स्ट वी नो दट स्लोप एम इज ईक्वल टू वाई टू माइनस वाई वन डिवाइड बाय एक्स टू माइनस एक्स वन ईक्वेशन वन अब ना चूस पड़ी करें नेक्स्ट फर्स्ट वी हैव टू फाइंड द इक्वेशन ऑफ अल्टीट्यूड एडी सो क्वेश्चन वह पाती अल्टीट्यूड नेम कुछ सो इं अल्टीट्यूड बीसी के अद बीर अल्टीट्यूड ना फर्स्ट वो एडी फाइंड पड़े नेक्स्ट वो बीई वो फाइंड पड़े ओके फर्स्ट ना वो एडी वो फाइंड पड़े सो एडी फाइंड पड़ेप लेट एडी इज पर्पेंडिकुलर टू बीसी अंड पासिंग थ्रू द पॉइंट ए ऑफ माइनस थ्री कमा टू सो अंत डायग्राम नहीं रीकॉल पड़ी करें सो ए बीसी डी ओके सो लेट एडी पर्पेंडिकुलर टू बीसी अंड पास थ्रू द पॉइंट माइनस थ्री कमा जीरो ओके ओके नेक्स्ट इतना अत बीसी स्लोप फर्स्ट फाइंड पड़पे सो बीसी वैल्यूस पाती एक्स वन इज ईक्वल टू टेन वाई वन इज ईक्वल टू माइनस टू बिकॉज बी पॉइंट इज टेन कमा माइनस टू अंड सी पॉइंट इज ट्वेल्व कमा थ्री सो एक्स वन इज ईक्वल टेन वाई वन इज ईक्वल टू माइनस ट्वेल्व एक्स टू इज ईक्वल ट्वेल्व वाई टू इज ईक्वल टू थ्री अब कुर ओके ओके नेक्स्ट Now equation one implies slope BC is equal to y2 minus y1. Equation one लंदा apply करो. Y2 is 3 minus formula minus write पनी करने. Y1 is minus 2 bracket of minus 2 divided by x2 minus x1 12 minus 10. Okay ना? So minus इन्द minus plus 3 plus 2 by 12 इन्द 10 सब write पनी करने 2 इन्द add पनी करने 5 so 5 by 2. Therefore स्लोप ऑफ बीसी ईक्वल टू फाइव बाय टू अब कुटा ओकेवा सो ना वो डायरेक्टा ना वर्कअट पड़ी करें सो हियर एडी इज सो एडी पर्पेंडिकुलर टू बीसी सो स्लोप ऑफ एडी सो इन एडी लाइन वो बीसी की पर्पेंडिकुलर अब इतनी पड़ो मल्टिप्ले पड़ा माइनस वन वो अब नाम पड़ो शार्ट वो अंडरस्टेंड पड़ी रेसिपी बुक चेंज पड़ी माइनसो अब अनदर लाइन स्ट्रेट लाइन इक्वेशन वो सो स्लोप ऑफ एडी इज ईक्वल टू माइनस टू बाई फाइव अब डायरेक्ट राइट पड़ी बट लाइन राइट पड़ी एडी पर्पेंडिकुलर टू बीसी अब राइट पड़े
அதுக்கப்புறம் ஸோ ஸ்லோப் ஆஃப் ஏடி நல்லா நோட் பண்ணிக்கோ. இங்கே ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ் 5/3 இருந்தால் ரெசிபிரோக்கல் சேஞ்ச் பண்ணி 5/2 இருந்தால் 2/5 அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ ஸ்லோப் ஆஃப் ஏடியும் ஃபைன் பண்ணிட்டேன். இப்போ ஸ்லோப் ஆஃப் ஏடி ஃபைன் பண்ணிவிட்டேன். இந்த ஏடி வந்து எந்த பாயிண்ட்டில் மூவ் ஆகுது? ஏ பாயிண்ட் வந்து உனக்கு -3.0. ஸோ ஸ்லோப்பும் தெரியும், பாயிண்ட்டும் தெரியும். அப்போ நம்ம ஒரு ஈக்குவேஷன் அப்ளை பண்ணி ஃபைன் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே. ஈக்குவேஷன் ஆஃப் அல்டிடியூட் ஏடி. ஹியர் ஏடி என்ற லைன் வந்து -3.0 -3.0 அண்ட் ஸ்லோப் வந்து 2/5. ஸோ x1 is equal to 0, -3, y1 is equal to 0, m is equal to -2/5. ஓகேங்களா? ஸோ ஒன் ஆஃப் த பாயிண்ட் அண்ட் ஸ்லோப், வி நோ தட் த ஈக்குவேஷன் ஆஃப் பாயிண்ட் ஸ்லோப் ஃபார்ம் இஸ் y-y1 = m(x-x1) ஈக்குவேஷன் 2. ஆல்ரெடி 1 கொடுத்ததுனால இது வந்து ஈக்குவேஷன் 2 யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அடுத்த சப் டிவிஷனுக்கு நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன், அதனால் ஈக்குவேஷன் 2. நவ் ஈக்குவேஷன் 2 இம்ப்ளைஸ் நெக்ஸ்ட் வி ஹவ் டு அப்ளை ஸ்லோப் அண்ட் x1 y1. y-y1 = m1 -2/5, x-x1 -3, ஸோ ப்ராக்கெட் ஆஃப் -3. ஸோ மைனஸ் அண்ட் மைனஸ் ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? x+3 ரைட் பண்ணிக்கலாம். y-0 வந்து y ரைட் பண்ணிக்கோங்க. ஸோ கிராஸ் மல்டிபிகேஷன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 5 × y, 5y = -2 × x+3. ஸோ -2 வந்து உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 × x, 2x. ப்ளஸ் இன்ட் மைனஸ் மைனஸ் 2 × 3, 6. ஸோ 5y = -2x - 6 அப்படின்னு சொல்லி நமக்கு ஈக்குவேஷன் கிடைக்கும். ஸோ இந்த எக்ஸ் வேல்யூ மைனஸ் இருக்கிறதுனால எல்லாமே எலக்ட்ரான்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். தேர்ஃபோர் 2x + 5y + 6 = 0 அப்படின்னு சொல்லி ரைட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு அல்டிடியூடுடைய ஈக்குவேஷன் ஹின்ஸ். த ஈக்குவேஷன் ஆஃப் அல்டிடியூட் ஏடி இஸ் 2x + 5y + 6 = 0 அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சப் டிவிஷன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஓகே. செகண்ட் வி ஹவ் டு ஃபைண்ட் த ஈக்குவேஷன் ஆஃப் அல்டிடியூட் பிஇ. லே பிஇ இஸ் பர்பெண்டிகுலர் டு, டயக்ராமில் பாருங்கள், பிஇன்றது வந்து பர்பெண்டிகுலர் டு ஏசி அண்டு பாசஸ் த்ரூ பி ஆஃப் 10, -2. ஸோ இந்த பிஇன்றது வந்து பர்பெண்டிகுலர் டு ஏசி. அதுவும் இல்லாமல் எந்த பாயிண்ட் வழியாக மூவ் ஆகுது? 10, -2 வழியாக வந்து என்ன உங்களுக்கு மூவ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ மூவ் ஆகுறதுனால ஒன் ஆஃப் த பாயிண்ட் வச்சுக்கிட்டு அடுத்து ஸ்லோப் பண்ண என்ன பண்ணேன் அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ ஸ்லோப் யூஸ் பண்ணி நம்ம ஒர்க் அவுட் பண்ணி என்ன பண்ண போகிறோம்? கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸ்லோப் ஏசி. அப்போ ஃபஸ்ட் என்ன ஃபைன் பண்ணோம்? ஸ்லோப் ஏசி. ஏன்ட வந்து பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா -3.0, சி பாயிண்ட் வந்து 12.3 இருக்கும். ஸோ x1 = -3, y1 = 0, x2 = 12, y2 = 3. நவ் ஈக்குவேஷன் 1 இம்ப்ளைஸ் ஈக்குவேஷன் 1 நம்ம என்ன ஸ்லோப் ஃபார்மாக ரைட் பண்ணியிருப்போம். ஸோ அதை ஒர்க் அவுட் பண்ணி அப்படியே நீங்கள் ரைட் பண்ணிக்கோங்க. நவ் ஈக்குவேஷன் 1 இம்ப்ளைஸ் ஸ்லோப் ஆஃப் ஏசி இஸ் ஈக்குவல் டு 3x y2 - y1, 3-0 / x2 - x1, 12 - x1 வந்து -3, ஸோ ப்ராக்கெட் ஆஃப் -3. ஸோ 3-0 = 3, மைனஸ் அண்ட் மைனஸ் ப்ளஸ் 12 + 3 அப்படின்னு சொல்லி ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் 3/12 3 ஆட் பண்ணிங்கன்னா 15 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ 3/15 வரும். ஓகேங்களா? ஸோ 3/15 வரும். 3 இன்வெர்ட் பண்ணிங்கன்னா 1/5. தேர்ஃபோர் ஸ்லோப் ஆஃப் ஏசி இஸ் ஈக்குவல் டு 1/5. ஹியர் பிஇ பர்பெண்டிகுலர் டு ஏசி. ஸோ ஸ்லோப் ஆஃப் ஏபி, ஏசியோட ஸ்லோப் 1/5. அப்போ ப்ளஸ் ப்ளஸ்ஸாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மைனஸ்னு மாற்றிக்கிறீங்க. 1/5 ரெசிபர்க்காக மாற்றினா 5/1 அப்படின்னு சொல்லி வரும். நீங்கள் 1 ரைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, -5 மட்டும் நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? அல்டிடியூடுடைய ஈக்குவேஷன் ஃபைண்ட் பண்ண போகிறேன். அல்டிடியூட் ஈக்குவேஷன் ஆஃப் அல்டிடியூட் இடி. ஸோ இந்த அல்டிடியூடுடைய ஈக்குவேஷன் வந்து ஃபைன் பண்ணுறதுக்கு அந்த பாயிண்ட் வந்து என்ன? 10, -2. ஸ்லோப் வந்து இப்போ ஃபைன் பண்ணியிருக்கிறோம், m = -5. ஸோ நவ் ஈக்குவேஷன் 2 இம்ப்ளைஸ் y-y1 வந்து பார்த்திங்கன்னா -2, ப்ராக்கெட் ஆஃப் -2 = m1 வந்து -5, x-1 ஸோ 10, -, y+2 = +5 × x, 5x, -, +5 × 10, 50 அப்படின்னு சொல்லி நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸ் வந்து மைனஸ் இருக்குதுன்னா எல்லாம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. 5x + y + 2
மைன் ப்ளஸ் ஃபிஃப்டி வந்து மைனஸ் ஃபிஃப்டியாக சேஞ்ச் ஆகும், இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் ஒய் இது ரெண்டு சப்ரேக் பண்ணிங்கன்னா பிகஸ்ட் நம்பர் சைன் வந்து மைனஸ் ஃபிஃப்டிலேருந்து டூ சப்ரேக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு 48 இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. இன்ஸ் த ஈக்குவேஷன் ஆஃப் அல்டிடியூட் பிஇஇஸ் ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் 48 இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த சம் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. ஸோ இந்த சம் ஈஸியாக தான் இருக்கும், பட் சப்டிவிஷன் ஏ பி இருக்கிறதுனால ஃபைவ் மார்க்லேயும் வரும், ஆர் டூ மார்க்கில் வந்து எனி ஒன் ஆஃப் த வேல்யூஸ் கேட்பாங்க, அதை கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே, தேங்க்ஸ்.